ஹலோ மக்களே, இந்த பியூட்டிஃபுல் கீப்சேக் வந்து நான் பிரஜு ரெசினாட் கிட்ட தான் வாங்கியிருந்தேன். கீப்சேக்கில் வந்து எங்களோட ஸ்பெஷல் மெமரிஸ் எல்லாமே நாங்கள் கேப்சர் பண்ணோன்னு சொல்லி இன்ஸ்டாவில் ரேண்டமாக சர்ச் பண்ணிட்டு இருக்கப்போ பிரஜு ரெசினாட் பேஜை நான் பார்த்தேன். அவங்களோட ஒர்க் எல்லாமே நீட்டாக இருந்தது. ஓகே, ஒய் நாட் இவங்ககிட்ட நான் வந்து என்னோட மெமரிஸ் எல்லாமே கேப்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரைஸுமே வந்து இவங்ககிட்ட ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. நான் மற்ற பேஜஸ் கிட்ட செக் பண்ணதை விட இவங்க கிட்ட ரொம்பவே லீஸ்ட் ப்ரைஸ் நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் இருந்துச்சு. பிரஸ்ட் மில்க் வந்து தனியாக வந்து ஜுவல்லாக பண்ணாமல் இந்த ஃப்ரேம்லேயே வந்து இதை கொண்டு வர முடியுமான்னு கேட்டேன். அவங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணாங்க. பேக்கேஜிங்குமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க கிட்ட பிடிச்சதே வந்து பர்ஃபெக்ஷன் தான். ஸோ நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வீடியோவில் பார்ப்பீங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ கம் லெட்ஸ் அன்பாக்ஸ் த பேக்கேஜ். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணி சிங்கிள் மாமா பிஸ்னஸ் ரன் பண்ணிவிட்டு ஃபேமிலி பார்த்துக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர் வேணும்னா அவங்கக்கிட்ட ரீச் நான் டேக் பண்ணியிருக்கேன். இஃப் யூ ஹேவ் டைம் ரீச் அவுட் அண்ட் சீ தட் எவ்வளோ இனோவேஷனாக அவங்க பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இன்கேஸ் ஃப்யூச்சரில் உங்கள் லவ்ட் ஒன்ஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூ கேன் ரீச் அவுட் டு தெம்.